Hi viewers, welcome to TAMIL360 TV. Actually பாத்தீங்கன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. குட்டீஸ் பெரியவங்க அப்படினு எல்லாத்துக்கும் சளி காய்ச்சலா இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு டிப் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு டிப்ஸையும் 4 நாள் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணீங்கன்னாவே சளி, காய்ச்சல், தலைவலி, தலைபாரம் எல்லாமே உங்களை விட்டு ரொம்ப தூரம் ஓடி போயிடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இஞ்சி, இன்னொன்று யூக்கலிப்டஸ். உங்களுக்கு இன்கேஸ் வந்து யூக்கலிப்டஸ் இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஆனால் முடிஞ்ச அளவுக்கு யூக்கலிப்டஸ் ஆயில் இருந்தால் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆயில் இல்லைன்னா இது யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒன்று தான், ஓகேங்களா? இப்போ ரெண்டு டிப்ஸ் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் டிப், இஞ்சியை இந்த மாதிரி 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நான் செய்ய போகிறது வந்து 2 பேர்த்துக்கு ஆகும், ஓகேங்களா? இஞ்சியை ரொம்ப வந்து மாவாட்டில் அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி 1-2 தட்டி எடுத்துட்டிங்கன்னா போதும். அடுத்தது ஒரு பேனில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போது நம்ம 1-2 தட்டி வச்சோம் இல்லையா, அந்த இஞ்சியை போட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200 ml நம்ம தண்ணி எடுத்துருக்கோம். இந்த தண்ணி வந்து பாதியாக சுண்டணும், ஓகேவா? அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இஞ்சி எப்பவுமே வந்து நம்ம சளியை உடனே முறிச்சிரும். 1 வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே இப்போ நம்ம செய்ய போகிற ட்ரிங்கை குடிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம், வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே தண்ணி கொஞ்சம் சுண்டிடும். அவ்வளோதான், போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் இப்போ தண்ணி பாதி ஆயிடுச்சு, நல்லா சுண்டிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ வடிச்சுக்கலாம். இஞ்சி ஸ்மெல் அப்படியே கமகமன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 டம்ளர் அளவு நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ 1 டம்ளர் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சளிக்கான ட்ரிங்க் ரெடி. இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது கூட ஒரே 1 டீஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேனும் வந்து நம்ம சளிக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இது ஒரிஜினல் தேன் அப்படிங்கிறதுனால இவ்வளோ கெட்டியாக இருக்குது, இங்கே பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம், தேன் ஆட் பண்ணால் மட்டும்தான் இந்த ட்ரிங்கோட ஃபுல்ஃபில் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து 1 வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ட்ரிங்கை குடிக்கலாம். எப்பேற்பட்ட சளி, காய்ச்சல், தலைவலி, தலைபாரம், உடம்பு வலி இது எல்லாமே சரியாயிரும். முக்கியமாக நல்லா ஜீரணமாகும், ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டிப். அடுத்தது செகண்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இதை நீங்கள் குடிக்கிறப்ப ஆக்சுவலாக கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்டில் குடிச்சிருங்க. ரொம்ப ஆற வச்சு குடிக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெதுன்னு கொடுத்துருங்க. பெரியவங்க வந்து டீ காஃபி குடிக்கிற சூட்லேயே குடிக்கலாம். இது ஒரிஜினல் தேன் அப்படிங்கிறதுனால இவ்வளோ நல்லா அடர்த்தியாக இருக்கும். நீங்களும் இந்த ட்ரிங்க்குக்கு ஒரிஜினல் தேன் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஒரிஜினல் தேன் உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கையான இடத்துல வாங்குங்க. எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுறேன். அடுத்தது யூக்கலிப்டஸ் இலைகள். இந்த இலைகளை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போது நம்ம கிட்டத்தட்ட இதில் ஒரு 15-20 இலைகள் இருக்கும். இந்த இலைகளை போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. மறுபடியும் அதே மாதிரி மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆவி பிடிக்கலாம். எவ்வளோ மூக்கடைப்பு இருந்தாலும் சளி இருந்தாலும் நம்மளுக்கு தலை பாரமாக தலைவலி என்ன இருந்தாலும் சரியாயிரும். நம்ம ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் கூட இந்த ஆவி நல்லா பட்டுச்சுன்னு வைங்களேன், சீக்கிரமாக சரியாயிரும். டெய்லி சாயந்தரம் இந்த மாதிரி யூக்கலிப்டஸ் இலைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க. யூக்கலிப்டஸ் இலைகள் இல்லைனாலும் யூக்கலிப்டஸ் ஆயில் இந்த மாதிரி நல்லா சூடான கொதிக்கிற தண்ணியில் ஒரு 4-5 ட்ராப் விட்டு இதே மாதிரி ஆவி பிடிங்க. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆவி பிடிச்சிங்கனாவே போதும். நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. சளிக்கு நான் சொன்ன இந்த 2 டிப்ஸ் தான். ஒன்று யூக்கலிப்டஸ் இலைகளை ஆவி பிடிக்கிறது, இன்னொன்று இஞ்சி ட்ரிங்க். அவ்வளோதான். இந்த 2ஐயும்
ஒரு வாரம் 5லேருந்து 7 நாள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சளி, காய்ச்சல், தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு எல்லாமே சரியாயிடும். நீங்களும் இந்த டிப்ஸை 2ஐயும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களோட சளி, காய்ச்சல் இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் எந்த அளவுக்கு சரியாயிருச்சு அப்படின்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.